ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மக்கு தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் ரொம்ப நாளாக. இதில் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி அப்படியே அடி பிடிச்சிரும். என்னால் 1/2 லிட்டர் பால் வந்து முழுசாக காச முடியாது, 3 முறை காச வேண்டியதாக இருக்கும். அதனால தான் இப்போ இதை வாங்கியிருக்கேன். இதில் 1/2 லிட்டர் பால் தாராளமாக காய்ச்ச முடியுது. 1 லிட்டர் வரைக்கும் காய்ச்சலாங்கிறாங்க. நான் 1/2 லிட்டர் தான் காய்ச்சுறேன். எனக்கு வந்து அடி பிடிக்குது, கொஞ்சம் அடி பிடிக்குது. ஆனால் பொங்கியெல்லாம் வரல, உள்ளவே காஞ்சிக்கிட்டு இருக்குது. நல்லா இருக்குது இந்த ப்ராடக்ட்டு. அதுக்கு அடுத்தது இதுக்கு வந்து மினி இட்லி தட்டு 3 கொடுத்துருக்குறாங்க, தேவைப்படுறப்போ யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த 3 தட்டு வேணுன்னா எனக்கு ஒரு தட்டு குறைச்சிட்டு காய்கறி பாயில் பண்ணிக்கலான்னா அதுக்கு ஒரு கிண்ணம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா இருக்குது. இதுக்கு வந்து கண்ணாடி லட்டு தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து 2000 சில்லறை. நான் வந்து ஆஃபரில் தான் வாங்கினேன், ஜெகன் மெட்டலில் வாங்கினேன். அது வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குது, ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குது. அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். நேர்லேயே போய் வாங்கிட்டு வந்தேன். அந்த கடை வந்து 1 ஏக்கர் அந்த இதில் வந்து போட்டிருக்காங்க. அவ்வளோ பெரிய கடையை உருவாக்கியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. எல்லா பொருளுமே இருக்குது. முட்டை வைக்கிறதுங்க, இது எல்லா பொருளுமே இருக்குது. சூப்பராக இருக்குது கடை. போகிறதா இருந்தால் போய் வாங்கிட்டு வாங்க. இன்னும் நிறைய பொருள் வாங்கி வச்சுருக்கேன், அடுத்த வரும் நாட்களில் போடுவேன். ஓகே.